வணக்கம், டாக்டர் விஸ்வநாதன் பேசுகிறேன். நம்ம இந்த சேனலில் டெய்லி ஒரு பயனுள்ள மருத்துவ தகவல் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி கொரட்டை ஏன் ஏற்படுது, அதை எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம், அது இருந்தால் என்ன பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றத பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு, ஒரு மனிதருக்கு ஸ்னோரிங் அதிகமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு சிம்டம் என்னென்னா, காலையில் ஏஞ்சிக்கும் போது அவங்க ஸ்லக்கிஷாக ஃபீல் பண்ணுவாங்க. அதாவது சுறுசுறுப்பாக இருக்காதுங்க. தூங்கி ஏஞ்ச எனர்ஜி அவங்களுக்கு குறைவாக இருக்கும். அடுத்தது, அவங்களுக்கு காலையில் ஏஞ்ச உடனே மார்னிங் ஹெட்டேக் இருக்கிறது பார்க்கலாங்க. காலையில் ஏஞ்ச உடனே ஹெட்டேக் இருக்கிறது பார்க்கலாம். மூணாவது, மெமரி அண்ட் அட்டென்ஷன் ரொம்ப குறைவாக இருக்கும். அவங்களுக்கு ஒரு விஷயம் கற்றுக்கிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப நேரம் கவனிக்கிறதா இருந்தாலும் சரி, ரொம்ப குறைவாக இருக்கிறது பார்க்கலாங்க. வெயிட் கெயின் பார்க்கலாம். ஈவன் கொஞ்சம் பேருக்கு டியூ டு ஸ்லீப் apnea, ஸ்னோரிங் எக்ஸசிவாக இருக்குன்னா அது ஸ்ட்ரோக் வரைக்கும் கூட கான்ட்ரிபியூட் பண்ணுதுங்க. சரி, ஸ்னோரிங்ன்றது நோயா, அதாவது கொரட்டைன்றது நோயான்னு கேட்டிங்கன்னா அது நோய் கிடையாதுங்க. அது உள்ள வேற ஏதோ பிரச்சனையோட எதிரொலிங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்மளுக்கு வெயிட் அதிகமாக இருக்கிறத ஸ்னோரிங் ஏற்படுங்க. அது ஏன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வெயிட் அதிகமாக இருக்கும்போது கழுத்தோட பகுதி ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடுங்க. ஸோ காற்று போகிற பாதையில் ஒரு அடைப்பு கொண்டு அது ஸ்னோரிங்கை கொண்டு வருதுங்க. அடுத்தது, சில பேர் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஆல்கஹால் ஸ்மோக்கிங் பண்ணிட்டு படுக்கிற ஹேபிட் இருக்குங்க. அது நம்பர் 1 காஸ் ஆஃப் ஸ்னோரிங், அதாவது கொரட்டை வர்றதுக்கு அது மிக முக்கியமான காரணம்ங்க. ஸோ நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஆல்கஹாலோ ஸ்மோக்கிங்கோ எடுக்காதீங்க. ஈவன் ஸ்ட்ரோக் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது டியூ டு ஸ்னோரிங்னால. அடுத்தது, உங்களுக்கு காமனாக என்னென்னா, பேஷண்ட்டுக்கு அலர்ஜிகள் ஏற்படுங்க. அதாவது ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நைட்டில் படுத்த உடனே மூக்கு அடைப்புன்னு சொல்லுவாங்க, தும்பல் சொல்லுவாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா, மூக்கு பாதை அடைச்சிட்டு இருக்கு. ஸோ வாய் வழியாக ப்ரீத்திங் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வாயில் ரொம்ப ட்ரைனஸ் ஆகி ஸ்னோரிங் வர்றது பார்க்குறோங்க. அடுத்தது, சில பேருக்கு மூக்குலேயே பிரச்சனைகள் இருக்குங்க. ஸோ மூக்கு ரொம்ப திக்காக இருக்கும், இல்லைனா ஒரு பக்கம் தள்ளி இருக்கலாம். டிஎன்எஸ்ன்னு சொல்லுவோம், டீவியேட்டட் நேசல் செப்டம்னு சொல்லுவோம். ஸோ இதனாலேயும் உங்களுக்கு ஸ்னோரிங் இருக்கிறது பார்க்குறோங்க. அண்ட் இது எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம்? மேஜராக என்னென்னா, நம்ம வெயிட்டை குறைக்கணுங்க. நான் ஃபஸ்ட்டு காசே வெயிட்டு தான் சொன்னேன். ஸோ வெயிட்டை குறைச்ச ஸ்னோரிங் குறையிறது பார்க்கலாங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு வெயிட் நார்மலாக தான் இருக்கும், இருந்தாலும் ஸ்னோரிங் இருக்கும். ஸோ அவங்களுக்கு அலர்ஜி மாதிரி பிரச்சனைகள், மூக்கில் அடைப்பு இருக்கா, உள்ள இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கா, டீவியேட்டட் நேசல் செப்டம் இருக்கா, அந்த அலர்ஜி ட்ரீட்மெண்ட்டை கரெக்டாக பார்த்தாவே ஸ்னோரிங் குறையிறது பார்க்கலாங்க. மூணாவது, நம்ம பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் அண்ட் ஸ்மோக்கிங்கை குறைச்சிட்டாவே ஸ்னோரிங் குறையிறது பார்க்கலாங்க. அண்ட் லாஸ்ட் மெத்தட் ஸ்னோரிங் குறையறதுக்கு என்னென்னா, நம்ம தண்ணி குடிச்சிட்டு படுக்கணுங்க. ட்ரையாக இருந்ததுன்னா ஸ்னோரிங் அதிகமாக ஏற்படும். அண்ட் இன்னொரு ரொம்ப எளிய முறை என்னென்னா, நம்ம மேலே பார்த்த மாதிரி படுக்கக்கூடாது. சைட் வைஸாக திரும்பி படுத்தோம்னா ஸ்னோரிங் குறையிறது பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். டாக்டர் விஸ்வநாதன் பேசுகிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பிரச்சனைகளோ ஏதாவது நோய்கள் பற்றி எதனா தெளிவு தேவைன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் அதை போடலாம். நான் ஆன்சர் பண்ணுவேங்க.